எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திகேயன். இப்போது ஆப்பிரிக்கா நாட்டில் கேம்பியாவில் 66 குழந்தைகள் இந்த காஃப் சிரப்பு, இருமல் சிரப்பு இந்தியாவிலேருந்து தயாரிக்கப்பட்ட மருந்து குடித்ததுனால இறந்துருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டு ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு ரிப்போர்ட்டு. இதை குறித்து இன்வெஸ்டிகேஷன் WHO, இந்தியாவோட CDSCO இவங்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மருந்துகள், இருமல் சிரப்புகள் எல்லாமே ஒரு கம்பெனி, அதாவது மெய்டன் ஃபார்மசூட்டிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி, ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த கம்பெனியிலிருந்து தயாரிக்கப்பட்ட, ஒரே கம்பெனியிலிருந்து தயாரிக்கப்பட்ட 4 இருமல் சிரப்புகள். இந்த 4 இருமல் சிரப்புகளில் டைஎத்திலின் கிளைகால் இல்லை எத்திலின் கிளைகால் அப்படிங்கிற சில நச்சு பொருட்கள் கலந்துருக்கிறதா இந்த சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, WHO, CDSCO இவங்களோட ரிப்போர்ட்டில் தெரிய வருது. 23 சாம்பிளில் ஒரு 5 சாம்பிளில் இந்த எத்திலின் கிளைகால் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் காரணம் இந்த இறப்புகள் ஏற்பட்டதுக்கு அப்படிங்கிறது முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருது. பட் எப்படி இருந்தாலும் இருமல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம முதல்ல காஃப் சிரப்பை நாடி போகிறத விட சில இயற்கையான தீர்வுகள் இருக்கு இல்லையா, ஒரு 6 இயற்கையான தீர்வுகள் இருக்குங்க. அதை ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். அது சரியா வரல அப்படிங்கும்போது நம்ம டாக்டரை நாடணும். நாமளே நேரடியாக போய் இருமல் சிரப் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் மெயின் பாயிண்ட். நான் இப்போ சொல்லக்கூடிய 6 மருந்துகள் அப்படிங்கிறது நம்ம நல்ல காய்ச்சல் இருக்கும்போது, சளி இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணக்கூடாது. நம்ம காய்ச்சல் சளியில குறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த வறட்டு இருமல் மாதிரி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நல்ல காய்ச்சல் சளி இருக்கிற நேரத்தில் சளியெல்லாம் வெளியே கொண்டு வரும் இருமல். அப்போ உள்ள இருக்கிற சளியை வெளியே கொண்டு வரதுலேயும் இருமலுக்கு ஒரு பங்கு இருக்கு. அப்படிங்கிறதுனால நம்ம அதை பிடிச்சி ஸ்டாப் பண்ணக்கூடாது ஆரம்ப கட்டத்தில். இந்த இருமல்ங்கிறது ஒரு 2-3 நாள் கழிச்சு இந்த ஃபீவர், சளி தொந்தரவு குறையும் போது இந்த இருமல் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டே போகும் இல்லையா, அந்த நேரத்தில் தான் நம்ம சில இயற்கையான தீர்வுகளை ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒன்று தேன். இந்த தேன் பேர்லேயே காஃப் சிரப்லாம் வருது. நம்ம காஃப் சிரப்பாக அதை குடிக்காம தேனை டைரெக்டாகவே 2 டீஸ்பூன் தேன் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம தொண்டைக்கு ஒரு இதமாக இருக்குது. இந்த தேனை 1 டம்ளர் சுடுதண்ணி, வார்ம் வாட்டர், வெதுவெதுப்பான சுடுதண்ணீரில் இந்த தேன் 2 டீஸ்பூன், 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு அந்த இடத்துல இருக்கக்கூடிய கன்ஜஷன், அதாவது தொண்டை ஃபுல்லாக ரத்த நாளங்கள் விரிவடைஞ்சு சிகப்பாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தொண்டையை நம்ம டார்ச் அடிச்சு பார்த்தாலே. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த இடத்துல ஏற்படக்கூடிய வீக்கம், ரத்தங்கள்லாம் போய் சேர்ந்து ஒரு கன்ஜஷன். அந்த கன்ஜஷன் தான் நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு இரிட்டேஷனை, ஒரு தொண்டையில் பிச்சுக்கிற மாதிரி ஒரு அரிப்பு தன்மையும் இருமலையும் உருவாக்குது. ஸோ அந்த கன்ஜஷன், இரிட்டேஷனை குறைக்கக்கூடியது இந்த லெமன் ஜூஸ், இந்த எலுமிச்சை சாறு. ஏன்னா இது அசிடிக் ப்ராப்பர்ட்டி, அமிலத்தன்மை கொண்டதுனால இந்த எலுமிச்சை சாறு அந்த இரிட்டேஷனை குறைக்கும். இந்த தேன் அப்படிங்கிறது அந்த தொண்டைக்கு ஒரு இதமான ஒரு தன்மையை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் இயற்கையான விஷயங்கள். சுடுதண்ணி ப்ளஸ் தேன் ப்ளஸ் எலுமிச்சை சாறு அப்படிங்கிறத தாராளமாக ஃபர்ஸ்ட் ரெமடியாக ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது விஷயம், நம்ம இருமல் இருக்கும்போது நம்ம தொண்டைக்கு இந்த கார்கிளிங் பண்ணுறது. சுடுதண்ணீரில் உப்பு கலந்து, அந்த உப்பு கலக்கப்பட்ட தண்ணீரை வச்சு நம்ம தொண்டையை கார்கிள் பண்ணுறோம். தொண்டையில் கார்கிள் பண்ணுறது அப்படிங்கிறது இவ குழந்தைங்க 6 வயசுக்கு கம்மியாக இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் பண்ண தெரியாது. பெரியவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சுடுதண்ணீரில் உப்பு கலந்து அதை நம்ம காலையிலையும் நைட்டும் நம்ம வாய் கொப்பளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இருமலை குறைக்கிறதுக்கு. 3வது விஷயம் இஞ்சிங்க. இஞ்சி ஆல்ரெடி ஜீரணத்துக்கும், நம்ம ஜீரண மண்டலம், வயிற்று பகுதி எல்லாத்துக்குமே நல்லதுன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். கூடவே இந்த இஞ்சி சாறு, இஞ்சி டீ அப்படிங்கிறது நல்ல இருமலுக்கும் இதமான ஒரு தன்மையை கொடுக்கும். ஏன்னா அது வீக் அணுக்களை குறைக்கக்கூடியது. ஒரே ஒரு துண்டு இஞ்சியை சுடுதண்ணியில் ஒரு 10 to 15 நிமிஷம் பாயில் பண்ணதுக்கப்புறம் அந்த கன்காக்ஷன், அந்த தண்ணீரை நம்ம பருகுனாலே, அந்த இஞ்சி கலக்கப்பட்ட சுடுதண்ணீரை பருகுனாலே அதுவே நம்ம இருமலை குறைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். 4வது மஞ்சள்ல இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, வீக்கத்தை குறைக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. சுட வைத்த பாலில் கொஞ்சமா மஞ்சள் கலக்கலாம். அதை விட கொஞ்சமா பெப்பர், மிளகு கொஞ்சமா கலந்து நம்ம இந்த மஞ்சள் பால் குடிச்சாலோ நம்மளுக்கு இருமல் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். 5வது ஆச்சரியமான விஷயமா உங்களுக்கு தெரியலாம், அன்னாசி பழம். அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய புரோமிலைன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்கு. இந்த புரோமிலைன் அப்படிங்கிறது இயற்கையாகவே நம்மளுக்கு இருமலை குறைக்கக்கூடியது, சளியை கட்டுப்படுத்தக்கூடியது. சளி கட்டிக்கிட்டு இருந்தாலும் அது லூசன் அப் ஆகி ஒரு மாதிரி நீர்த்தன்மையாகி வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குது. இந்த அன்னாசியை சாப்பிடும்போது, ஒரு துண்டு அன்னாசி அப்படிங்கிறது காலையிலையும் நைட்டையும் சாப்பிட்றது நம்மளோட இருமலை குறைச்சி சளியவும் குறைக்கக்கூடியது. 6வது விஷயம் ஃப்ளூயிட்ஸ் தாங்க. அதாவது சுடுத நீராக இருக்கலாம், டீயாக இருக்கலாம், இல்லை சூப்பாக இருக்கலாம். அந்த ஃப்ளூயிடு, எந்த நீர் ஆகாரம் பருகுனாலுமே அது நம்மளோட இருமலை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது தான்.
மஞ்சள், இஞ்சி, மிளகு குறித்த வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கிறேன். அதோட லிங்க் இங்கே போடுறேன். அந்த வீடியோக்களையும் பாருங்கள். வேறு என்னென்ன இயற்கையான மருந்துகள் இருக்குது நம்ம உடல் பிரச்சனைகளுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இருமலப்போ நம்ம சாப்பிடக்கூடாத விஷயங்கள் சாக்லேட்டும் குளிர்பானங்களும். இது வந்து நம்மளோட இருமலை அதிகமாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ நான் சொன்ன இந்த 6 விஷயங்களையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இருமல் குறித்த இந்த தெளிவான புரிதல் எல்லாருக்குமே வேணும். எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.